நீங்கள் வாங்குகிற லேண்டில் டெவலப்மெண்ட் எவ்வளோ தூரம் இருக்குது அந்த லொக்காலிட்டி. நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சென்னையிலேயே 15 வருஷத்துக்கு முன்னாடி ஆவடி, நொளம்பூர் 2 ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்டு லேண்ட் வந்து ஒரு 5 லட்சம் 6 லட்சத்துக்கு வந்து கிடச்சிட்டு இருந்தது. ஆனால் இன்றைக்கி அதே 2 லொக்காலிட்டிலையும் ஆவடியில் பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்டு வந்து 40 லட்சம் 45 லட்சத்துக்கு வாங்கிடலாம். ஆனால் நொளம்பூரில் இன்றைக்கி ஒரு கிரவுண்டோட வேல்யூ வந்து 2.5 கோடி ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. ஏன் அப்படின்னா ஆவடி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மிலிட்ரி ஜோனு. 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நல்ல ஆப்ஷனாக இருந்தது. ஃபுல்லாக அப்பர் மிடில் கிளாஸ் இருப்பாங்க, டீசெண்டான ஃபேமிலி இருக்கிற இடம். ஆனால் அது மொத்தமாக மிலிட்ரி ஜோனாக இருக்கிறதுனால வெளியிலேருந்து கம்பெனிஸ் உள்ள முடியல, ஹாஸ்பிட்டல்ஸ் உள்ளே வர முடியல. இந்த மாதிரி பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் வந்து அந்த ஏரியாவில் நடக்கலை. இதனால் அந்த ஏரியாவில் வந்து லேண்ட் ரேட் ஏறவே இல்லை. ஸோ நீங்கள் வாங்குகிற லேண்ட் வந்து ரேட் ஏறுமா ஏறாதான்னு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு வாங்க.